அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ். திருவண்ணாமலை சாது யாத்திரை ரொம்ப பிரமாதமாக நடந்தது. இந்த சாது யாத்திரை முடிஞ்சு திருப்பி போயிட்டுருக்கோம். நம்ம வாழ்க்கையில் கவனிக்கக்கூடிய ஒரு 5 விஷயங்கள், இதை செய்தால் நம்ம லைஃப்பில் எப்போவுமே ரொம்ப முன்னேற்றமும் நல்ல மாற்றங்களும் ஏற்படும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் 1, நேற்று இந்த கிரிவலம் போகும்போது ஒருத்தரை பார்த்தேன். அவருடைய செருப்பு எடுத்து அழகாக கையில் கட்டி வச்சுட்டு அவர் நடந்து போகிறார். அவர் பக்கத்துலேயே இன்னொருத்தர் பார்த்தேன், அதே செருப்பை காலில் போட்டுட்டு நடந்து போகிறார். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம், இது வெறும் நம்ம சாமி கும்பிட்றதுக்காக மட்டும் இல்லை, வாழ்க்கையில் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதுல தெளிவாக இருந்துட்டோம்னா அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோங்கிறதுல தெளிவாக இருக்கும். ஸோ இன்னையிலிருந்து உங்கள் முடிவுகளை என்ன பண்ணுறோம் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக வச்சுக்கோங்க. அது நல்ல பலன்களே கொடுக்கும். நிறைய பெண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால், அவங்க மனசில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய பேர்கிட்ட நம்ம பகிர்ந்துக்கிட்டா ரொம்ப மனசு லகுவாயிடுது, ரொம்ப சாந்தமாயிடுதுன்னு நினைப்பாங்க. டெஃபினட்டாக அப்படி கிடையாது. எப்பவுமே பகிர்ந்துக்கிட்டா நல்லது தான். ஆனால் உங்களுடைய வீட்டை பற்றியும் உங்களுடைய வீட்டை சார்ந்தவங்க பற்றிய நீங்கள் மற்றவங்க கிட்ட பேசும் பொழுது, அப்படி பகிர்ந்து கொள்ளும் பொழுது வேற ஒன்றும் இல்லை, உங்களை பற்றியே நீங்கள் சொல்லிக்கிறதுக்கு உண்டான பலன் தான், உங்களை நீங்கவே இறக்கிக்கிறதுக்கு உண்டான ஒரு பலன் தான் வரும். அது பாயிண்ட் நம்பர் 2. பாயிண்ட் நம்பர் 3, இந்த நேரத்தில் எனக்கு பிரச்சனை இருக்குன்னா இந்த நேரத்தை கடக்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுத்து பழகிக்கோங்க. ஸோ வாட் இஸ் நெக்ஸ்ட், அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தை கிரியேட் பண்ணி கொண்டு வந்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா பகவான் கிருஷ்ணர் அப்படி தான் சொல்கிறார். நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே கிருஷ்ணான்னு அர்ஜுனர் சொல்லும் பொழுது, அடுத்து வரதை யோசித்துக்கொள், உனக்கு இப்போ இருக்கிறதுலேருந்து தப்பிக்க ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அப்போ வாட் இஸ் நெக்ஸ்ட் அப்படிங்கிற யோசனைகள் உன் மனசில் இருந்துடுது அப்படின்னு சொன்னால் வெற்றி பெற்றுடுவோம். நம்பர் 3 பாயிண்ட். 4th பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எப்பவுமே ஒரு ஃபியூச்சர் ஃபோர்காஸ்டாக நிறையா சிந்திக்க ஆரம்பிங்க. இப்போ இன்னைக்கு அப்படிங்கிற எண்ணத்தை விட நாளை எதிர்காலம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை மனசில் வச்சுட்டிங்கன்னா அது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். 5வது பாயிண்ட், எதுக்கு எடுத்தாலும் கவலைப்படுறது, எதுக்கு எடுத்தாலும் வருத்தப்படுறது, தயவு செய்து அதை நிறுத்திடுங்க. அதனால் நம்மளுடைய பிரெயின் சிஸ்டம் பாதிக்கப்படுது. ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, டிப்ரெஷன் சொல்கிறாங்க. நம்மளுடைய லைஃப்பில் நிறைய விஷயங்கள் இந்த எதுக்கு எடுத்தாலும் கவலைப்படுறதுனால இதனுடைய பின் விளைவுகள்னு சொல்லி யார் எதை சொன்னாலும் நம்புறது. இந்த மாதிரி ஒரு எண்ணங்களுக்கு நம்மளே இறக்கிக்கிறோம், நம்மளே டிமோட்டிவேட் ஆகிடுறோம். அதனால் இதிலிருந்து வெளியில் வந்துட்டிங்கன்னா போதும், நிச்சயமாக நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி ஒரு 5 பாயிண்ட்ஸ் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை செய்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் கூடி வருங்கிறதுல சந்தேகமே கிடையாது. மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. நன்றி, நமஸ்காரம்.